Hi to all. Today we had a lifetime experience with Coracle ride, அதாவது பரிசல் ரைட். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நாகமரை எங்கள் ஊரில் இருந்து ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா பண்ணவாடி சேலம் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் அதை வந்து காவேரி ரிவரில் வந்து பரிசலில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த இடம் வந்து நல்லாயிருக்கும், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா என்னன்னு தெரியல. நாங்களே வந்து நிறைய வாட்டி வந்திருக்கோம் நாகமரை. பட் திஸ் இஸ் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இந்த பைக்கை வந்து இதில் வச்சு கொண்டு போகிறோம். அதுவும் Ducati 240 kg வெயிட்டு ஏற்றி இறக்குறதுக்குள்ள எங்களுக்கு போதும் ஆயிடுச்சு. எங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மற்ற பைக்ஸ்க்கு எல்லாமே 30 rupees, எங்களுக்கு மட்டும் 60 rupees. தென் எகைன் வந்து பர் ஹெட்டு வந்து 15 rupees சார்ஜ் பண்ணாங்க. அங்கே பண்ணவாடியில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 50 kilometers 50 kilometers வந்து பார்த்தீங்கன்னா MM Hills, அதாவது மலை மாதேஸ்வரான்னு சொல்லுவாங்க கோயில், அங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு போனோம். பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியிலேயே கர்நாடகா செக் போஸ்ட்டில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வேக்சின் சர்டிஃபிகேட்லாம் காமிச்சிட்டு தான் அப்புறம் எங்கேயும் என்ட்ரானோம் கர்நாடகாவில். கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே ஃபுல் ரஷ்ஷு. சரி கோவிட் டைமில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் நாங்கள் அங்கே ரிட்டர்ன் ஆகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எங்கேயும் ரிட்டர்ன் ஆகிட்டோம். நல்ல கிளைமேட் கூட MM Hills வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளைமேட்டு, நிறைய கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது, நல்ல நீட்டான ரூம்ஸ்லாம் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே ஒரு வாட்டி. நாங்கள் ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சேம் வே அந்த வழியில் வரல, மேட்டூர் மேச்சேரி தர்மபுரி அந்த வழியில் வந்துட்டோம். மொத்தமாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி டு நாகமரை டு MM Hills வந்து 110 kilometers ஆச்சு. ரிட்டர்ன் வரும்போது 130 kilometers ஆச்சு. டோட்டலாக எங்களுக்கு வந்து 240 kilometers வந்து எங்களுக்கு 4 hours கவர் பண்ணோம். ஒன்றும் ரொம்ப ஹை ஸ்பீடெலாம் இல்லை, நார்மலான ஸ்பீடில் தான். நல்லா இருந்தது. டிராஃபிக் கம்மியாக. இன்றைக்கி ஆடி 18 அன்னைக்கு ஜனங்களாம் வந்து கோவிடுங்கிறதுனால வெளியே வரல. நிறைய மேட்டூர்லாம் கூட பிளாக் பண்ணிட்டாங்க, வரல, குளிக்க விடலை. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எல்லாருமே ஒன்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நாகமரை டு பண்ணவாடி பரிசல் ரைட் நல்லாயிருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கொடுக்கலாம், அவங்களுக்காக தான். தேங்க்யூ.